இது வந்து 139 ரூபாய்ங்க. லேப்டாப்பு இருக்கும் இல்லைங்களா, அதனுடைய லேப்டாப்பில் இருக்கிற ஹார்ட் டிஸ்க் போடுறது 139 ரூபா. ஆல்ரெடி இதை நான் வாங்கி கொஞ்சம் பத்துலேன்னு எக்ஸ்சேஞ்சு போட்டது. இப்போ இதுக்கான வீடியோ இது இல்லை, இது ஓரமாக வச்சுருவோம். இதுதான் இப்போ நம்ம பிரிக்க போகிறது. இது வந்து அதை விட 10 ரூபா அதிகம், 149 ரூபா. இதுவும் அதே தான். இதை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இதில் இருக்கிற ஸ்மூத்னஸ் இதில் இல்லை. இதை விட இது 10 ரூபா அதிகம். கெட்டியாக இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. என்னது கொஞ்சம் டிசைனாக இருக்குது, அவ்வளோதான். ஓகே, பத்தலை. இது கொஞ்சம் பத்தலை. இது பத்துது. ஓகே, இது நல்லா இருக்குது. இதில் என்னென்னா எக்ஸ்ட்ரா கவர் போட்டிருக்கிறதுனால வெறும் ஹார்ட் டிஸ்க் மட்டும் போடுறது ஓகே. இது மேலே அடாப்டர் போட்டு போடுறதுனால இதில் போட முடியல. ரொம்ப பத்தலை. நமக்கு பிடிச்சி போடலாம். அதுக்கு நான் இதுலேயே வேறு கலர் இருக்குது, உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இதுலேயே என்ன ப்ளூ, ரெட்டு அப்படின்னு இருக்கு. இதுலேயே பிளாக்கும் இருக்குது. அப்போ நம்ம இது வேண்டாம், இது ஓகே. 10 ரூபா நமக்கு கம்மி. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இது உள்ளே வச்சுக்க முடியும். நமக்கு இதுதான், இது வைக்கிற அளவுக்கு தான் வேணும். அதனால தான் சரி பார்த்தா அதுக்கு இதுக்கு இவ்வளோ டிஃப்ரெண்ட். ஒருவேளை இதை விட அது பெருசாக இருந்தால் அப்படின்னு நினச்சிவாங்கன்னா, இதை விட அது சின்னதாக இருக்குது, கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஓகே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சொல்லுங்கள்.